ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப் பிடிச்சிருந்ததுன்னா எப்படி வீட்டிலேயே சரி பண்ணலான்னு ஒரு ஈஸியான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கற்பூரவள்ளி இலை, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அடுப்பில் இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். டைரெக்டாக ஹீட் அதில் படக்கூடாது. அதனால தான் இப்படி பேன் வச்சு எடுக்கிறோம். ஒரு சிலர் கேஸ் அடுப்பில் அப்படியே காட்டுறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ நல்லா சூடானதும் இந்த இலைய 2 கையில அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா, அதில இருக்கிற சாறை ஈஸியா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். இந்த சாறை நம்ம ரெகுலரா காலையில ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை குழந்தைங்களுக்கு 4 நாள் தொடர்ந்து குடுத்துட்டு வந்தோம்னா, அவங்களுக்கு பிடிச்சிருந்த சளி எல்லாம் சரியா போயிரும். இது எங்க சொந்த அனுபவங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோட பார்க்குறேன். பாய்.